கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சங்கரா மீன் குழம்பு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்துக்கணும். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கணும். வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கணும். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி பழம், புளி தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். அடுப்பு பற்ற வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கணும். வடகம் போட்டுக்கணும். குழம்புக்கு கரைச்சி வச்சதை ஊற்றிக்கணும். உப்பு போட்டுக்கணும். கத்திரிக்காய் போட்டுக்கணும். மீன் போட்டுக்கணும். மாங்காய் போட்டுக்கணும். மீன் குழம்பு ரெடி. சூப்பரா இருக்கு.